Hi friends, welcome to GKS Info Tech. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது AudioEXல 4 இன்ச்சில் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை பற்றின டெக்னிக்கல் குவாலிட்டி அண்ட் பில்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பார்க்காதவங்க நான் ஐகார்ட்ஸில் லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் கிளிக் பண்ணி அந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் பில்ட் குவாலிட்டியும் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் தான். இந்த ஸ்பீக்கரோட RMS நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா 25 வாட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இதோட பீக் பவர்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா 80 வாட்ஸு. இதோட மாடல் நம்பர் AX2204 அப்படின்ற மாடல் தான். ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டி. இன்கேஸ் நீங்கள் ஒரு சென்டர் ஸ்பீக்கர் வந்து பில்ட் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும், ஆர்எல்ஸ் ஒரு சரவுண்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல் ரேஞ்சை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும், ஒரு 4 இன்ச்சில் ஒரு சேட்டலைட் ஸ்பீக்கர் மாதிரி எனக்கு பண்ணால் ஒரு நல்லாயிருக்கும், ஒரு நல்ல ஒரு எலகண்ட் லுக்கு எனக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிசைனை நீங்கள் வந்து பார்த்தோன்னா ப்ரிஃபர் பண்ணலாம். நல்ல ஒரு இந்த சென்டரில் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டஸ்க் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோன் ஷேப்பில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு செமி கப் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா ஒரு கோன் ஷேப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்புட் நம்ம எப்படி வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம ஆம்பில் வந்து நான் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு இதோட ஆடியோ எப்படி இருக்குன்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சின்ன ஸ்பீக்கர்லேருந்து என்ன மாதிரி ஒரு அவுட்புட் வருது அப்படின்னு பாருங்கள். தயவு செஞ்சு இயர்ஃபோன்ஸில் கேட்டு பாருங்கள், அப்படியே அவுட்டில் கேட்காதீங்க. உங்கள் மொபைலில் இருக்க ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடிய அவுட்டு வந்து பார்த்தோன்னா அந்தளவு குவாலிட்டியாக இருக்காது. இயர்ஃபோன்ஸை வச்சு கேட்கும்போது வந்து பார்த்தோன்னா அந்த சின்ன சின்ன சவுண்ட்ஸ் கூட இந்த ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடியது உங்களுக்கு நல்லா கேட்கும். அதிகாலையில் அதிமாலையில் உந்த ஞாபகம் முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே. சின்ன சின்ன ஊடல்களும் சின்ன சின்ன மூடல்களும் முதல் போல வந்து வந்து போகும். உடல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இங்கு காலம் மட்டும் காயமின்றி வாழும். இது மாதங்கள் நாட்கள் செல்ல வேற ஒரு சாங் வச்சு பார்க்கலாம். வீடு மூளைக்கும் ஓடித்தான் பிடிச்சு வளர்ந்த இடுப்ப கிள்ளி வைப்பா மைனர் வெட்டி. The film. Okay, I'm also here. Okay, yeah, please. பிரேசில்ல ஒரு திருடன் தப்பு பண்ணி பிரணவாலய வேற ஏதாவது ஒரு சாங் வச்சு பார்க்கலாம். ஓகே, இந்த பாட்டை கேட்போம். ஒரு சேட்டலைட் ஸ்பீக்கர் நீங்கள் பில்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இது ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர்ஸை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.